Hi guys, welcome to my channel. So இன்னைக்கு சேனல் நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்க அப்படினா நிறைய பேர் கேட்ட ரெக்யர்மெண்ட். ஒரு இசேஎம்ஐ வச்சிருக்கவங்க போட்டோஷாப் அண்ட் வீடியோ எடிட்டிங்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இடியா சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்றாங்க. புதுசா ஃபிலிமோராவும் பாத்தீங்கன்னா புது யூடியூப் சேனல்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. பிரீமியர் ப்ரோவும் யூஸ் பண்றாங்க. இந்த மாதிரி மல்டிப்ளா எனக்கு வீடியோ எடிட்டிங் கன்ஃபார்மா தேவை. ஒரு இசேஎம்ஐக்கு ஒரு ப்ரொஃபஷனலான பிசியா எனக்கு வேணும். ஒரு CPU கிட். ஆனா கஸ்டமரோட பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா 20 to 25K. கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட் எது அதிகமா வருதோ அதை நம்ம ஆஃபரா கொண்டுறதா நம்மளோட வேலையை. அவங்களுக்காகவே ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் எக்ஸ்க்ளூசிவா பார்த்து செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்க ஒரு காம்போ கிட்டு தான் இந்த மாடல். இது வெரி லிமிடெட் ஸ்டாக் தான். ஏன்னா மொத்தத்துல ஒரு 10 குவான்டிட்டி தான் அடிச்சிருக்கோம் எக்ஸ்க்ளூசிவ் பிரைசிங் ஆஃபர்ல. இதோட ஃபுல் கிட்டோட பிரைசிங் பாத்தீங்க அப்படின்னா 25,990 ரூபாய். 25,990 அப்படின்றது இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி, இன்க்ளூடிங் டெலிவரி, இன்க்ளூடிங் அசம்பிளி, இன்க்ளூடிங் ப்ராப்பர் பேசிக் சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலேஷன். உங்க கையில ரிசீவ் பண்ணோன்னா நீங்க ஆன் பண்ணோன்னா ஒர்க் பண்றது மட்டும் தான் வேலை. இந்த 25,990 ரூபாய்க்கு என்னென்ன காம்பனன்ட்ஸ் டீடைலா பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ப்ராடக்டோட டீடைல்ஸ் உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிடும். ஆர்டர் பிளேஸ் பண்ண நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்ம சைட்ல போய் 4500 அப்படின்னு மட்டும் சர்ச் பண்ணுங்க. இதோட ப்ராசஸர் தனியா வரும். இந்த கிட்டும் பாத்தீங்கன்னா அந்த 4500 சீரிஸ்லயே வந்துடும் உங்களுக்கு. டக்கு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பிசி வேற ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி கொட்டேஷன் வாங்கிட்டு கஸ்டமைஸ் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம 25,990 ரூபாய்க்கு என்னென்ன காம்பனன்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம் வீடியோவை டீடைலா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எப்பயும் போல நம்ம ப்ராசஸர்ல இருந்தே போயிடுவோம். இந்த ட்ரிப் நம்ம கொண்டு வந்திருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா AMDயோட Ryzen 5 4500 ப்ராசஸர். இது ஒரு 6 கோர் 12 த்ரெட் ப்ராசஸர். அப் டு 3200 MHz வரைக்கும் RAM சப்போர்ட் உள்ளது. வித் ஓவர் கிளாக்கிங் சப்போர்ட்டோட வரக்கூடிய ஒரு கமர்ஷியல் ப்ராசஸர்னே சொல்லலாம். என்னதான் AMDல ப்ராசஸர் நம்ம மாடல் லான்ச் பண்ணாலும் கஸ்டமர் ஏன்ட்ட கேட்கக்கூடிய என்கொயரி என்னன்னு அப்படி கேட்டீங்க அப்படின்னா இன்டெலுக்கு இது எதுக்கு ஈக்குவல், 10400Fக்கு ஈக்குவல்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது. 10400 ப்ராசஸர் பாத்தீங்க அப்படின்னா 10400F ப்ராசஸர் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவர் கிளாக்கிங் சப்போர்ட் கிடையாது. RAM up to 2666 வரைக்கும் தான் மெகாஹெர்ட்ஸ். இது பாத்தீங்கன்னா ஒரு ஓவர் கிளாக்கிங் சப்போர்ட்டோட வரக்கூடிய ப்ராசஸர். RAM up to 3200 MHz ஓட வரக்கூடியது. இது ஒரு கமர்ஷியல் ப்ரொஃபஷனல் ப்ராசஸர். அதனால நம்ம 10600KF அந்த மாடலோட தான் நம்ம இந்த ப்ராசஸரை கம்பேர் பண்றோம். 10600 KF ப்ராசஸர் பாத்தீங்க அப்படின்னா என்ன ரேட்ன்றது மார்க்கெட்ல நீங்க கேட்டிங்கனாலே தெரிஞ்சிடும். இந்த ப்ராசஸருமே மார்க்கெட் ரேட் கிட்டத்தட்ட 11,000 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம இந்த கிட்ல கொண்டு வந்திருக்குது எக்ஸ்க்ளூசிவ் டோட்டல் ஃபுல் கிட்டோட பிரைசிங் 25,990. இந்த காம்பனன்ட்ஸை நீங்க தனித்தனியா நோட் பண்ணி மார்க்கெட்ல பிரைஸ் விசாரிச்சாலும் நம்ம கிட்டோட பிரைசிங் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ரெண்டாவது நம்மகிட்ட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்றதுனால உங்களோட நேரம் மிச்சமாகுது. ஏன்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க ஸ்பீட் டெலிவரி வித்தின் 48 working ஹவர்ஸ்ல டெலிவரி. உங்க கையில ரிசீவ் பண்ண உடனே நீங்க ஆன் பண்ணணும் ஒர்க் பண்றது மட்டும் தான் வேலை. ப்ராப்பர் GST இன்வாய்ஸ், டைரக்ட் ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ். நீங்க எல்லா ப்ராடக்ட்டையுமே நம்மளோட இன்வாய்ஸ் காப்பியை வச்சு நீங்க அந்தந்த ஆத்தரைஸ் சைட்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் நீங்க ப்ராடக்ட்டை ஃபுல்லா. அதனால பயப்படுற அவசியமே கிடையாது. 10600KF ப்ராசஸர் பாத்தீங்க அப்படின்னா நம்ம நார்மல் 14 நானோமீட்டர் ப்ராசஸர்ல வரதுதான். அதுல டர்போ பூஸ்ட் டெக்னாலஜி மூலமா 4.8 GHz வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். இதுல டர்போ பூஸ்ட் டெக்னாலஜி மூலமா 4.10 GHz வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கு. இது ஒரு 7 நானோமீட்டர் லேட்டஸ்ட் டெக்னாலஜி ப்ராசஸர். லேட்டஸ்ட் வெர்ஷன் உள்ள. அதனால நம்ம இந்த 25,990 ரூபாய் கிட்டுக்கு நம்ம கிட்டத்தட்ட இன்டலோட i5 10600KF ப்ராசஸருக்கு ஈக்குவலான ஒரு ப்ராசஸர் தான் கொண்டு வந்திருக்கோம். Ryzen 5 4500. இது பாத்தீங்க அப்படின்னா CPU தான், இல்ல இன்டிகிரேட்டட் கிராபிக்ஸ் கிடையாது. அதனால கண்டிப்பா நம்ம கிராபிக்ஸ் கார்டு போடணும். அந்த டீடைலையும் பார்ப்போம் நம்ம. இது ஒரு 6 கோர் 12 த்ரெட் ப்ராசஸர். இது ஒரு கமர்ஷியல் யூசேஜுக்கு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராசஸர். இந்த 25,990 ரூபாய் கிட்டுக்கு நம்ம கொண்டு வந்திருக்க ப்ராசஸர் பாத்தீங்க அப்படின்னா AMDயோட Ryzen 5 4500 ப்ராசஸர். அதுக்கடுத்து அதுக்குள்ள AMDயோட ஒரிஜினல் ஃபேன் உங்களுக்கு. இது கமர்ஷியல் ப்ராசஸர்னால இந்த வீடியோ நான் ஆல்ரெடி டீடைலா போட்டிருப்பேன். உங்களுக்கு 45K பட்ஜெட் பிசி பில்ட்ல இதே ப்ராசஸர் வச்சு உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு பாக்ஸுக்கு 12 ப்ராசஸர் இருக்கும். AMDல இருந்து டேட்டா அப்படிதான் வரும் உங்களுக்கு. அதுக்கடுத்து நம்ம போர்டு. ப்ராசஸர் ஓவர் கிளாக்கிங் சப்போர்ட் உள்ள ஒரு ப்ராசஸர், ஒரு கமர்ஷியல் ப்ராசஸர். அதுக்கு ஈக்குவலண்டா ஒரு தரமான போர்டு வேணும்னு தான் ஜிகாபைட்டோட B450M DS3H வெர்ஷன் 2 மதர் போர்டு. இந்த மதர் போர்டு பாத்தீங்க அப்படின்னா பட்ஜெட் செக்மெண்ட்ல ஒரு பிரீமியம் மதர் போர்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லா ஃபீச்சர்ஸும் பக்காவா வந்துடும். VRM ஃபேஸ்க்குலாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹீட் சிங்கோட வந்துருது. டிஃபால்ட்டா 4 RAM ஸ்லாட் வந்துருது. இந்த மதர் போர்டுல டிஃபால்ட்டாவே ஓவர் கிளாக்கிங் சப்போர்ட் இருக்கு. அந்த ஓவர் கிளாக்கிங்கான ஆப்பும் பாத்தீங்க அப்படின்னா ஜிகாபைட்ல இருந்து டேட்டா கொடுத்துருக்காங்க. ஜிகாபைட்டோட அஃபிஷியல் சைட்ல நீங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி நீங்க உங்களோட ப்ராசஸரை ஈஸியா ஓவர் கிளாக்கிங் பண்ணிக்கலாம். எந்த ஸ்ட்ரகிளும் இல்லாம. இந்த பட்ஜெட்டுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா
Gigabyte B450M DS3H வெர்ஷன் 2 மதர் போர்டு. ஸோ இது மார்க்கெட் பிரைசிங் கிட்டத்தட்ட 7500 ரூபாயிலிருந்து 8000 ரூபாய் வரைக்கும் போகணும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த 25990 ரூபாய் கிட்ல Ryzen 4500 ப்ராசஸருக்கு Gigabyte B450M DS3H வெர்ஷன் 2 வித் 4 RAM ஸ்லாட்டோட வரக்கூடிய ஒரு ஓவர் கிளாக்கிங் சப்போர்ட் உள்ள ஒரு சூப்பரான மதர் போர்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ போர்டு ப்ராசஸர் பார்த்தாச்சு. ஸோ இந்த ப்ராசஸருக்கு கிராஃபிக்ஸ் கார்டு அவசியம் தேவை. ஸோ பட்ஜெட் 25990 ரூபாய்ன்றனால நம்ம ஜொடாக்கோட GT710 கிராஃபிக்ஸ் கார்டு கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு இடியா சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதுக்கும் ப்ரீமியர் ப்ரோ யூஸ் பண்ணுறதுக்கும் பேசிக் செக்மெண்ட்டில் கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு இந்த கிராஃபிக்ஸ் கார்டு போதுமானது தான். ஏன்னா இதே பிசி பில்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹையரண்டாக பண்ணி 45Kக்கும் நம்ம ஆல்ரெடி சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோட என் கார்டில் கொடுக்குறேன் பார்த்துக்குங்க. ஸோ அது 1650 கிராஃபிக்ஸ் கார்டோட வரும். அது கொஞ்சம் ஹையர் அண்ட் சீரியஸ் உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா அந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் எனக்கு இதே மாதிரி கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் ஒரு CPU வேணும்னு கேட்டது தான் இந்த நம்ம கான்ஃபிகர் தூக்கி வச்சிருக்கோம். ஸோ இந்த பிசியுமே இப்போ ஒரு கஸ்டமருக்கு அசம்பிள் ஆகிட்டு இருக்கு. ஸோ அசம்பிள் பண்ணதுக்கான ஷார்ட்ஸையுமே உங்களுக்கு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இந்த 25990 ரூபாய் கிட்டுக்கு நம்ம ஜொடாக்கோட NVIDIAவோட ஒரிஜினல் சிப்செட் பிராண்டான ஜொடாக்கோட GT710 2GB VRAMோட வரக்கூடிய ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ பேசிக் செக்மெண்ட்டுக்கு எடிட்டிங்கு இந்த கிராஃபிக்ஸ் கார்டு உங்களுக்கு போதுமானது தான். ஸோ போர்டு ப்ராசர் ரேம் போர்டு ப்ராசர் கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தாச்சு. ஸோ அதுக்கடுத்து ரேமு. ஸோ ரேமுன்னு வரையில சிலிக்கான் பவரோட 3200 மெகாஹெர்ட்ஸோட வரக்கூடிய ஒரு பிளாக் போர்டு 8GB ரேம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மதர் போர்டில் 4 ரேம் ஸ்லாட் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபியூச்சரில் வேணும் அப்படின்னா 888 ஆட் பண்ணி 32GB வரைக்கும் நீங்கள் டிஃபால்ட்டாக போட்டுக்கலாம். ஸோ இந்த மதர் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா அப் டு 128GB வரைக்கும் ரேம் சப்போர்ட்டு, ப்ராசரும் 128GB வரைக்கும் ரேம் சப்போர்ட்டு. ஸோ இந்த கிட்டு 25990 ரூபாய் கிட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலிக்கான் பவரோட கிட்டத்தட்ட 5 years ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வரக்கூடிய ஒரு பெஸ்ட் ரேமாக தான் கொண்டு வந்திருக்கோம். DDR4 3200 MHz 8GB ரேம். ஸோ நீங்கள் இன்னொரு 8GB ஆட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கவலையே கிடையாதுங்க. வெறும் 2000 rupees தான். எக்ஸ்ட்ரா 2000 rupees தான் நம்ம சைட்லேயே இருக்கு. பிசி ஆர்டர் போடும் போதே இன்னொரு 8GB ரேமையும் சேர்த்து ஆர்டர் போட்டீங்கன்னா 16GB நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து இன்னைக்கு பெரிய ஹைலைட்டே இதுதான். ஸோ நார்மலாக நம்ம சிலிக்கான் பவர் NVMe பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ளூ கலர் பேக்கிங்லாம் வந்திருக்கும். ஸோ இந்த சிலிக்கான் பவர் NVMeலாம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ADATA PNY கிங்ஸ்டானோட என்ட்ரி லெவல் NVMeக்கு காம்படேட்டிவாக போட்டாங்க. ஸோ பயங்கரமான சக்ஸஸ்ஃபுல் வேற லெவலில் செல் அவுட் ஆகிட்டு இருக்கு இப்போ சிலிக்கான் பவர். ஸோ சாம்பிள் கூட ஒரு NVMe கம்ப்ளைண்ட் கிடையாது. அந்த அளவுக்கு பயங்கரமான செல் அவுட்ல போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ட்ரிப்பு முழுக்க ஒரு சாம்சங் இந்த பிசி பில்லுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெட் NVMe இது முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா சாம்சங்கோட 980 Pro 250GB NVMeக்கு காம்படேட்டிவாக போட்டிருக்காங்க. ஸோ அப் டு 3000 MBPS வரைக்கும் உங்களுக்கு ஸ்பீடு, 5 years ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட. ஸோ இது வந்து E2E டேட்டா ப்ரொடக்ஷன் சப்போர்ட்டோட வரக்கூடிய ஒரு சூப்பரான ஹை ஸ்பீட் NVMe சொல்லலாம். இந்த பில்டுக்கு நம்ம இந்த NVMe தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நார்மலாக நம்ம முதல் யூஸ் பண்ண சிலிக்கான் பவர் NVMe பார்த்தீங்க அப்படின்னா 1.3 வெர்ஷன். ஸோ இந்த NVMe பார்த்தீங்க அப்படின்னா 1.4 வெர்ஷன். ஸோ வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் NVMe. ஸோ இந்த NVMeயோட பிரைசிங் மார்க்கெட்டில் 2500 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம இந்த 25990 ரூபாய் கிட்ல இந்த ஹை ஸ்பீட் ரெட் NVMe தான் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு 1.4 வெர்ஷன் NVMe. ஸோ E2E டேட்டா ப்ரொடக்ஷன்ற ஒரு நியூ டெக்னாலஜி 5 அப்டேட்டோட வரக்கூடியது. இந்த 5 அப்டேட் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஸோ உங்களோட ஸ்டோரேஜ்லேயே பக்ஸ் இருந்தால் அந்த பக்ஸை அலோவ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு டெக்னாலஜி தான் இந்த 5 அப்டேட் சாஃப்ட்வேர் அப்டேட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா வேற லெவலு. ஏன்னா இப்போ ஒரு ஸ்டாக்கே 2 நாளைக்கு மட்டும் தான் வந்துச்சு. ஒரு 4-5 சிஸ்டத்துக்கு போட்டோம். ஸ்பீடு அப்படியே டிஃப்ரெண்ட் வந்து ரிசல்ட் வேற லெவலில் தெரியுது. ஸோ அதுக்கடுத்து Gen 4 NVMeலாம் அடுத்த ஸ்டாக்ஸ் வரப்போகுது சிலிக்கான் பவரில். ஸோ இந்த 25990 ரூபாய் கிட்டுக்கு நம்ம இந்த சிலிக்கான் பவரோட ரெட் NVMe 1.4 வெர்ஷன் 250GB திட்டத்திட்ட சாம்சங்கை பீட் பண்ணக்கூடிய ஒரு NVMeயோட டெக்னாலஜி தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். 250GB. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேபினெட் SMBS. ஸோ அது கேபினெட்னு வர்றப்ப இது இந்த பிசி நம்ம பில்ட் பண்ணி கொடுக்குறதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கமர்ஷியலுக்கு. ஸோ ஒரு கமர்ஷியல் அப்படின்னா ஒரு ஸ்டூடியோ கமர்ஷியல்னா USB போர்ட்ஸ் அதிகமாக தேவை. கிட்டத்தட்ட இந்த மதர் போர்டில் 8 USB போர்ட்ஸ் இருக்குது. இந்த கேபினெட்டில் 4 USB போர்ட் இருக்குது. டோட்டலாக 12 USB போர்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ ஒரு ஸ்டூடியோ செக்மெண்ட்டுன்னு வச்சுங்களேன், நார்மலாக ஜெராக்ஸ்க்கு ஒரு பிரிண்டர் வச்சிருப்பாங்க, நார்மல் யூசேஜுக்கு ஒரு பிரிண்டர் வச்சிருப்பாங்க, ஸ்டுடியோக்கு ஃபோட்டோ பிரிண்டர்னு வச்சிருப்பாங்க, ஒரு A3 ஃபோட்டோ பிரிண்டர்னு வச்சிருப்பாங்க, ஸோ ஒரு ஃபோட்டோ ஸ்கேனர் ஒன்று வச்சிருப்பாங்க 5 ஆச்சு, ஸோ ஒரு கீபோர்டு மவுஸு 6 7 ஆச்சு.
ஸோ அதுக்கடுத்து கார்டு ரீடர், மெமரி கார்டை ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு கார்டு ரீடர் வச்சிருப்பாங்க, 8 ஆச்சு. ஸோ இது போக அவங்க மற்ற யூசேஜ் பென்ட்ரைவ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்குன்னு சொல்லி மினிமம் 10 யூசேஜ் போர்ட்ஸ் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவாக கொண்டு வந்தால் இன்னைக்கு மதர் போர்டும் சரி கேபினெட் சொல்லி பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். திட்ட மதர் போர்டில் 8 யூசேஜ் போர்ட்ஸ் இருக்கு, கேபினெட்ல 4 யூசேஜ் போர்ட்ஸ் இருக்கு, அதுல 2 3.0, மதர் போர்டில் 4 3.0, திட்ட 6 3.0 யூசேஜ் போர்ட், 6 நார்மல் யூசேஜ் போர்ட், 12 யூசேஜ் போர்ட்டோட வரக்கூடிய ஒரு CPU கிட்ட தான் இன்னைக்கு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. வெறும் 25,990 ரூபாய்க்கு. இந்த கேபினெட்டோட பாத்தீங்க அப்படின்னா ஃபிங்கர்ஸோட ஒரு 400 வாட்ஸ் 230 வோல்ட் BAS அப்ரூவோட வரக்கூடிய ஒரு 3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டோட வாரண்டியோட வரக்கூடிய ஒரு சூப்பரான SMPS தான் கொண்டு வந்திருக்கும். ஸோ இந்த பில்டோட கிட் இதுதான். ஸோ இந்த பிசி பில்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக எல்லாமே ப்ராப்பராக அசம்பிள் பண்ணி Windows 11 Pro ட்ரையல் வெர்ஷன் இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் லைசன்ஸ் கீ வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட inarinfotechworld.comலேயே வெறும் 999 ரூபாய்க்கு லைஃப் டைம் லைசன்ஸ் கீ இருக்கு. ஸோ அந்த கீயை ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணிட்டா போதும், லைஃப் டைம் நீங்கள் அந்த பிசிலே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ Windows 11 Pro இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. ஸோ MS Office 2007 Enterprises எடிஷன் லைஃப் டைம் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பிசியை பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நாங்கள் அதை ஏற்றி அனுப்பிச்சு விட்ருவோம். ஸோ நீங்கள் உங்கள் கையில் ரிசீவ் பண்ணோன்னே நீங்கள் விண்டோஸை ஒரிஜினல் ஆக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் MS Office 2007 அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு MS Office 365 டெவலப்பர் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி ஃப்ரீயாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ பார்க்கலாம், கார்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க, அந்த MS Office இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கடுத்து ஃபோட்டோஷாப்பில் CS6 தான் இப்போ எல்லாத்தையும் ஏற்றி கொடுத்துருக்கோம். ஸோ அது வித் கீயோட தான் வரும், பைரேட்டட் தான், ஆனால் லைஃப் லாங் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது போக ப்ரீமியர் ப்ரோட வர 2022 ட்ரையல் வெர்ஷன் உங்களுக்கு ஏற்றி வரும். ஸோ அது குறிப்பிட்ட ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப் பார்த்து பைரேட்டாக நீங்களே ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ அது போக WinRAR, VLC, ஃப்ளாஷ் பிளேயர், ஏர்கோபரேட்டர், இந்த மாதிரி பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே ஏற்றி அனுப்பிச்சு விட்ருவாங்க. ஸோ நீங்கள் ஆன் பண்ணோன்னே ஒர்க் பண்ணுறது மட்டும் தான் வேலை. ஸோ அசம்பிள்டு பிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பியூர் பிராண்டட் டிஸ்டி ஹார்ட்வேர்ஸ்ன்றனால மேக்ஸிமம் ஹார்ட்வேர்ஸில் கம்ப்ளைண்ட் வரதுக்கு வேலையே கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தனித்தனியாக ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டரில் நம்ம வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த NVMeக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வாரண்டி, ரேமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வாரண்டி, ரெண்டுமே ரீப்ளேஸ்மெண்ட் தான். ஸோ ப்ராசஸருக்கு பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா AMDல கிளைம் பண்ணிக்கலாம், 3 இயர்ஸ் வாரண்டி. ஸோ ஜிகாபைட் மதர் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டின்னு சொல்லுவாங்க, 3 வருஷம் வாரண்டி. ஸோ Zotac கிராஃபிக்ஸ் கார்டை பொறுத்த வரைக்கும் 3 வருஷம் வாரண்டி. ஸோ SMPS பொறுத்த வரைக்கும் 3 வருஷம் வாரண்டி. ஸோ ஓவராலாக பிசிக்கு மினிமம் 3 இயர்ஸ் வாரண்டி கிடைச்சிருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த ப்ரைசிங் செக்மெண்ட்டுக்கு இந்த ஸ்பெக்கு உங்களோட பிஸ்னஸ் யூசேஜுக்கு பக்காவாக இருக்கும். கேபினெட்டும் சரி, அதோட லுக்கும் சரி, அதோட யூசேஜும் சரி, எல்லாமே பக்காவாக இருக்கும். ஸோ உங்களோட பட்ஜெட்டுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் 5000 ரூபாய் கூட போடுற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த 2GB 710 எடுத்துட்டு நீங்கள் ஒரு 1050 730 1650 நிறைய கிராஃபிக்ஸ் கார்ட்ஸ் இருக்குது. உங்களோட பட்ஜெட் இந்த மாதிரி நீங்கள் கிராஃபிக்ஸ் கார்டை மாற்றிக்கலாம். கஸ்டமைசேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் வாங்க. ஸோ இந்த பேசிக் கிட் போதும்னு நினைக்கிறவங்க டக்கு சைட்டில் ஆர்டர் பேஸ் பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா 8GB ரேம் வேணுமா வெறும் 2000 ரூபாய் தான் நம்ம சைட்லேயே இருக்குது, ஆர்டர் பேஸ் பண்ணுங்க. Windows 11 Proக்கான லைஃப் டைம் லைசன்ஸ் கீ வேணுமா வெறும் 999 ரூபா நம்ம சைட்ல இருக்கு, நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட inarinfotechworld.com வெப்சைட்ல போட்டிருக்கக்கூடிய எல்லா பிரைஸும் தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இன்க்ளூடிங் GST இன்க்ளூடிங் டெலிவரி தான். நம்ம சைட்ல நீங்க ஆர்டர் பேஸ் பண்றது தொழில பயமும் தயக்கமும் தேவை கிடையாது. நம்ம வெப்சைட்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு டவுட் தேவைப்பட்டாலும் சைட்லேயே உங்களுக்கு ஆப்லையும் சரி வெப்சைட்ல ப்ரௌஸ் பண்றதும் சரி சைட்லேயே வாட்ஸ்அப்ல ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த வாட்ஸ்அப்ல உங்களோட டவுட்டை போட்டு கிளியர் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோ இதோட ஒரு பெட்டரான சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.